Hi guys, welcome to Quick Cook. இன்றைக்கி நம்ம வந்து முள்ளங்கி சப்பாத்தி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நாங்கள் ஆல்ரெடி முள்ளங்கியை வந்து கிரேட் பண்ணி அதில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு விட்டு எடுத்துக்கிட்டோம். அண்ட் ஒரு கடாயில் இந்த முள்ளங்கி எல்லாத்தையும் சேர்த்து முள்ளங்கி நல்லா வந்து உங்களுக்கு வந்து ட்ரை ஆகணும். அந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் வற்றி போனோடனே நீங்கள் வந்து சில்லி பவுடர் அண்ட் சால்ட் சேர்த்து நல்லா போட்டு இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் ஒரு சப்பாத்தி மாதிரி நீங்கள் நல்ல சப்பாத்தியை போட்டுட்டு அதில் ஸ்டஃபிங்கையும் வச்சு நீங்கள் மெதுவாக வந்து ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. கீழெல்லாம் ஒட்டாத மாதிரி நீங்கள் வந்து ரோல் பண்ணி விட்டுட்டு ஒரு ஹாட்டான தவாவில் அந்த சப்பாத்தி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி 2 சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா போட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சூப்பரான நம்ம சப்பாத்தி ரெடி ஆகிடும். கிட்ஸ் எல்லாம் சாப்பிடாத கிட்ஸ் கூட சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தேங்க்யூ.